மேப்பேரி முத்துஞ்சு பிக்சர்ஸ் சொல்லுவாங்க. இன்னொரு வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். கையில் ஒரு ஸ்மார்ட் வாட்ச் இருக்குது. இது நாய்ஸோட ஒரு ஸ்மார்ட் வாட்ச். அதாவது ஒரு பேசிக் ஸ்மார்ட் வாட்ச் தான். பட் இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, இந்த பட்ஜெட்டுக்கு எப்படி இருக்குது, என்னோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் வீடியோவை ஒரு ஷார்ட் வீடியோவாக பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த வாட்சோட ஓவரால் பில் குவாலிட்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து பிளாஸ்டிக் கேசிங்கில் தான் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு ஒரு டிஸ்பிளே இருக்குது. இது வந்து ஒரு 1.85 இன்ச் டிஎஃப்டி டிஸ்பிளே. அதாவது நம்ம ஃபேன்சி டேர்ம்ஸில் இது சொல்கிறாங்க. நம்ம இது பேசிக்கலாக வந்து ஒரு எல்சிடி டிஸ்பிளே 1.85 இன்ச்சில் கொடுத்துருக்குறாங்க. பட் சைஸ் பார்க்க ஓரளவுக்கு கொஞ்சம் காம்பேக்டாக இருக்குது என்னோட ஃபாஸ்ட்ராக் கம்பேர் பண்ணும்போது. ஸோ இதுலேருந்து நமக்கு வந்து அந்த ஸ்க்ரீன் டு பாடி ரேஷியோ வந்து கொஞ்சம் நிறைய இருக்குதுங்கிறது தெரிய வருது. அண்ட் ஸ்டாப்ஸ் வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸ்டாப் குவாலிட்டியும் வந்து டீசெண்டாக இருக்குது. ஓவராலாக இந்த வாட்ச் குவாலிட்டி வந்து நல்லா இருக்குது உங்களுக்கு இந்த பட்ஜெட்டுக்கு, அதையும் சொல்லியிருந்தோம். உங்களுக்கு நெக்ஸ்ட் வாட்சோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி பிளேஸ்மெண்ட்ஸ் பற்றி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சைடில் உங்களுக்கு அந்த க்ரௌன் கொடுத்துருக்குறாங்க. பின்னாடி சென்சர்ஸ் இருக்குது, முன்னாடி டிஸ்பிளே இருக்குது. அண்ட் இங்கே ஸ்பீக்கர் இருக்குது. சைடில் உங்களுக்கு மைக் இருக்குது. மைக் அண்ட் ஸ்பீக்கர்ஸ் எதுக்குன்னா இந்த வாட்சில் வந்து கால் நம்ம பேசிக்கலாம், அந்த ஃபீச்சர் இருக்குது. அதை பற்றி நான் கடைசி சொல்கிறேன். வாட்சோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்க்கும்போது இந்த வாட்சில் வந்து நீங்கள் ஹார்ட் ரேட் மெஷர் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபுட் ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் போடுறத மெஷர் பண்ணிக்கலாம். தென் SpO2 இந்த மாதிரி எல்லா ஃபேன்சி ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. ஒரே ஒரு ஃபீச்சர் என்ன மிஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து நீங்கள் இந்த அசிஸ்டன்ட் யூஸ் பண்ண முடியாது. ஸ்மார்ட் அசிஸ்டன்ட் கூகுளோ இல்லை சிரியோ இல்லை அலெக்ஸாவோ எதுவுமே உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியாது. பட் வாட்சில் நம்ம வந்து அது மேஜராக யூஸ் பண்ண மாட்டோம் பொதுவாகவே. ஸோ வந்து இதை வந்து ஒரு பெரிய ஃபீச்சராக நீங்கள் வந்து கணக்கு எடுத்துக்க வேண்டாம். மற்றபடி வாட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஹார்ட் ரேட் அக்யூரசி இதெல்லாம் வந்து ஓவராலாக நல்லா டீசெண்டாகவே கொடுத்துருக்குறாங்க. ஃபுட் ஸ்டெப்ஸ் மெஷரிங்கும் வந்து உங்களுக்கு வந்து எல்லா இந்த பட்ஜெட்டில் வந்து பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு சொல்ல மாட்டேன். பட் இந்த பட்ஜெட்டுக்கு நல்லா பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். தென் ஸ்க்ரீன் குவாலிட்டி பற்றி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அவுட்டோர்ஸ்லேயும் போகும்போது நல்லா விசிபிளாகவே இருக்குது. உங்களுக்கு வந்து ரொம்ப அந்த பிக்சல் பிக் பண்ணால் உங்களுக்கு அந்த பிக்சல் தெரியும். பட் நார்மலாக ஒரு டிஸ்டன்ஸ்லேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பிக்சல்ஸ் அவ்வளோ விசிபிளாக தெரியல. ஸோ ஸ்க்ரீன் குவாலிட்டி நல்லா இருக்குது. எல்சிடியாக இருந்தாலும் பிளாக்ஸ் வந்து உங்களுக்கு கன்சிடரபுளாக நல்லா இருக்குது. ஒரு இந்த பட்ஜெட்டுக்கு டிஸ்பிளேல வந்து எந்த காம்ப்ரமைஸும் பண்ணலன்னு சொல்ல வரேன். அண்ட் இந்த க்ரௌண்டில் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு உங்களால் ஸ்க்ரோல்லாம் எதுவும் பண்ண முடியாது. பட் வந்து நீங்கள் இந்த மெனு மாதிரி போய்க்கலாம் ஆர் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். வேறு எதுவும் இல்லை, ஸ்க்ரோல் உங்களால் பண்ண முடியாது. இதே உங்களோட இந்த வாட்சை வந்து நீங்கள் உங்கள் ஃபோனோட கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இந்த வாட்சில் வந்து உங்கள் ஃபோனில் வர நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துக்க முடியும். ஸோ பட் இது வந்து பேட்டரி லைஃப் அஃபெக்ட் பண்ணுற ஒரு ஃபீச்சர். அதனால் அதையும் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது. இந்த வாட்சில் உங்களுக்கு வந்து 100+ ஸ்போர்ட்ஸ் மோட் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஒரு அவுட்டோர் வாக்கிங்காக இருந்தாலும் சரி, கிரிக்கெட்டாக இருந்தாலும் சரி, பேட்மிண்டன் இந்த மாதிரி நிறைய ஸ்போர்ட்ஸ் மோட் இருக்குது. நீங்கள் அந்த ஸ்போர்ட்ஸ் மோட்குள்ளே போயிட்டு நீங்கள் ஏதாவது அந்த ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா அந்த மெஷர்மெண்ட்ஸ் வந்து நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் வந்து ஒரு நல்ல ஃபீச்சர். உங்களுக்கு வந்து என்ன ஸ்போர்ட் நீங்கள் பண்ண போகிறீங்கிறத அக்யூரேட்டாக மெஷர் பண்ணிக்கலாங்கிறதுக்காக. அண்ட் இதில் வந்து கால் பேசுகிற ஃபீச்சர் இருக்குதுன்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். எஸ், இந்த ஸ்மார்ட் வாட்சில் கால் பேச முடியும். நிறைய வாட்சஸில் வந்து நமக்கு பொதுவாக ஸ்மார்ட் வாட்சஸில் கால் பேசுகிற அந்த ஃபீச்சர் எனேபிள் பண்ண மாட்டாங்க. பட் நாய்ஸ் இதில் கொடுத்ததில் வந்து ஒரு மேஜர் தம்ஸ் அப். இதில் வந்து நீங்கள் எப்பவும் போல் ஒரு ப்ளூடூத் ஆக்சசரி தான் இருக்கும். ஸோ உங்கள் ஃபோனுக்கு வர கால்ஸ் இதில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். நீங்கள் இதில் மைக் அண்ட் ஸ்பீக்கர் இருக்குங்கிறனால இதில் பேசிக்கலாம். நீங்கள் 10 கான்டாக்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து இந்த வாட்சிலே சேவ் பண்ணிக்கலாம் இன்பில்ட்டாக. அண்ட் நீங்கள் உங்களோட கால் நோட்டிஃபிகேஷன் ஹிஸ்ட்ரி, கால் ஹிஸ்ட்ரி வந்து இதில் வந்து ரெக்கார்ட் ஆகும் உங்கள் ஃபோனோட சிங்க் ஆகிருக்கும் போது. அண்ட் இதிலே வந்து ஒரு டயல் பேடும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு நம்பருக்கு தான் டயல் பண்ணணும்னா இதுலேருந்தே டயல் பண்ணிக்கலாம்.
அண்ட் ஸ்டாப்ஸ் வந்து உங்களுக்கு இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது ஒரு நல்ல ஒரு ஃபீச்சர். ஏன்னா வந்து ஒரே ஸ்டாப் வச்சுட்டு நீங்கள் இருக்கணுங்கிறதுக்கு பதிலாக உங்களுக்கு வந்து ஸ்டாப் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாங்கும் போது நீங்கள் நிறைய கலர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னாலும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கலாம். ஓவராலாக இந்த வாட்சோட பட்ஜெட் பற்றி நம்ம கடைசியாக சொல்கிறேன். இந்த வாட்ச் வந்து யாருக்கெல்லாம் சூட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2500 rupeesக்குள்ளே நான் தேடிட்டு இருக்கேன் ஒரு வாட்ச். கால் எனேபிள்டு ஃபீச்சரோட, கால் பேசுகிற ஃபீச்சரோட எனக்கு வாட்ச் வேணும், ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வேணுங்கும் போது இந்த நாய்ஸ் கலர்ஃபிட் பல்ஸ் 2 மேக்ஸ் வாட்ச் வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் தான் நான் சொல்லுவேன். ஓவராலாக எல்லாமே நல்லா டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்களோ கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்த லைக், பிடிக்கலன்னா டிஸ்லைக், மறக்காம சப்ஸ்கிரைப் டு பிக்சல்ஸ்.